Hello guys, Zbrush யூஸ் பண்ணி எப்படி ஒரு மாடலுக்கு ஷெல்லிங் கொடுக்கலாம்னு பார்ப்போம். 3D பிரிண்டிங்க்கு ஷெல்லிங் ரொம்ப அவசியம். ஸோ அந்த ஷெல்லிங் கிரியேட் பண்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்துச்சு Zbrushல. புது ஈஸியஸ்ட் வே ஒன்று இருக்கு. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த ஹை டீடைல் மாடலில் நம்ம ஷெல் கொடுக்க போகிறோம். ஷெல் கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த மாடலில் ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கோங்க. இப்போது கீழே இருக்கிற மாடலுக்கு கம்மியான அமௌண்ட் பாலிகவுண்ட் வச்சு நம்ம டைனமேஷாக கன்வெர்ட் பண்ணிப்போம். ஏன்னா உள் சைடு டீட்டெயில் தேவையில்லை, நமக்கு உள்ளே இருக்கிற ஷெல்லுக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தேவையில்லை. அதனால் இங்கே கீழே இருக்கிற மாடலுக்கு வந்து நம்ம குறைச்சலாக டைனமேஷ் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் லெஸ்ஸாக இருக்குது. ஒன்ஸ் இதை கொடுத்ததுக்கப்புறம் இன்செர்ட் ப்ரஷ் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிப்போம். எந்த ப்ரஷ்ஷாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு ஸ்பியரை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டைனமேஷ் செட்டிங்ஸை இங்கே எனேபிளில் வச்சுருக்கேன். இந்த ஸ்பியரை ஆல்ட் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இங்கே இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி கிரியேட் ஆகிருக்கும். இந்த ஸ்பியரை தூக்கி இப்படி வெளியில் வச்சுக்கலாம். இப்படி வெளியில் வச்சுப்போம். மாஸ்க்கை இப்போது கிளியர் பண்ணிப்போம். கிரியேட் ஷெல் கொடுத்துட்றேன். ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். இதுவே டைரெக்டாக டீட்டெயிலாக உள்ள மாடலில் நீங்கள் கிரியேட் பண்ணிங்கன்னா டைம் ரொம்ப எடுக்கும், ப்ளஸ் டீட்டெயிலும் லாஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இப்போது இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ குயிக்காக ஷெல்லு கிரியேட் ஆகிடும். உள்ள ஆட்டோ குரூப் கொடுத்துக்கிறேன். உள்ளே ஒரு லேயர் இருக்குது. டபுள் ஆன் பண்ணிங்கன்னா தெரியும், இது வந்து உள் சைடில் இருக்கிற லேயர். இப்போது மேலே இருக்கிறத வந்து மேல் வழியாக போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு லேயர் இருக்குது, வெளியில் ஒரு லேயர் இருக்குது. இதுதான் ஷெல் திக்னஸ். இப்போது வந்து பேக் ட்ராப்பில் வந்து இங்கே ஒரு கியூப் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இந்த கியூபை பேக் சைடில் மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை யூஸ் பண்ணி தான் கட் பண்ண போகிறோம். லைவ் பூலியனை எனேபிள் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் சப்ராக்ஷன் இங்கே சூஸ் பண்ணிக்கிறேன். எனேபிள் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே இருக்கிற ஷெல் திக்னஸ் நமக்கு தெரியுது. இது மாதிரி தான் ஷெல் திக்னஸ் அவுட்புட் வரப்போகுது. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த மாடலையும் டூப்ளிகேட் எடுத்துப்போம். நம்ம ஃபைனலாக ஷெல் பண்ண மாடலை ஆக்சுவலாக மேலே இருக்கிற லேயரை கண்ட்ரோல் ஷிஃப்ட் அழுத்தி சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ராக் பண்ணுங்கள். உள்ளே இருக்கிற லேயர் மட்டும் வரும். இப்போ வெளியில் இப்போ ஹைடாக இருக்கிற வெளி சைடு பார்ட்டை வந்து டிலீட் ஹைடுன்னு கொடுத்து டிலீட் பண்ணிடுவோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ஷெல்லோட திக்னஸ்க்கு உள்ள மாடல் மட்டும் நமக்கு கிடச்சிரும். இதை வந்து மேலே இருக்கிற மாடலோட நம்ம மெர்ஜ் பண்ணாலே நமக்கு ஷெல் திக்னஸ் மேலே இருக்கிற மாடலுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதை வந்து லைட்டாக பாலிஷ் பண்ணி எடுத்துப்போம். பாலிஷ் கொடுத்தாச்சு. ப்ளஸ் டெசிமினேஷன் கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். பிளகின் டெசிமினேட். ஸோ உள்ளே இருக்கிறது டீட்டெயில் தேவையில்லைங்கிறதுனால நம்ம இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி டெசிமினேட் கொடுத்துருவோம். அந்த ப்ராசஸும் குயிக்காக நடக்கும். இப்போது மேலே இருக்கிற மாடலையோ கீழே இருக்கிற சப்டூலோட நம்ம மெர்ஜ் டவுன் கொடுத்து மெர்ஜ் பண்ணிப்போம். மெர்ஜ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஷெல்லோட திக்னஸோட அந்த மாடல் கிரியேட் ஆகிடும். ப்ளஸ் கீழே இருக்கிற நம்ம பூலியன் கொடுத்துருக்கிற கியூபை யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பேக் சைடு எந்த அளவுக்கு வேணுமோ கட் பண்ணிக்கலாம். பூலியன் ஆப்ரேஷன் எப்படி பண்ணுறதுங்க பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பூலியன் பண்ண மேக் பூலியன் மெஷின் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு புது ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி இந்த மாடல்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே போட்டுக்கணும். மாடல்ஸை ஃபோல்டருக்குள்ளே போட்டதுக்கப்புறம் அந்த கியர் ஐக்கானை கிளிக் பண்ணி பூலியன் ஃபோல்டர் அப்படிங்கிறத கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னா பூலியன் ப்ராசஸ் முடிஞ்சு உங்களுக்கு இந்த மாடல் ஃபைனல் அவுட்புட்டாக வந்துடும். ஸோ 3D பிரிண்டிங்க்கு Zbrushல ஷெல்லிங் கொடுக்க இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஷெல்லிங் ப்ராசஸ் எதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா ஜுவல்லரி ஃபீல்டுக்கெல்லாம் தேவைப்படும். சில ப்ராடக்ட்ஸை நம்ம க்ரியேட் பண்ணும்போது ஷெல் திக்னஸ் இருந்தால் மெட்டீரியல் வேஸ்டேஜை குறைக்கலாம் 3D பிரிண்டிங்கில். ஸோ 3D பிரிண்டிங்க்கு இது ஹெல்ப் பண்ணுறதால இந்த ஷெல்லிங் ப்ராசஸ் வந்து அடிக்கடி ஒரு தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும் Zbrush பொறுத்த வரைக்கும். Zbrushல பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் டிலே இருந்துச்சு, டீட்டெயில் லாஸ் பிரச்சனை இருந்துச்சு இந்த ப்ராசஸ் பண்ணும்போது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஐடியாவாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் Zbrush லைவ்லேருந்து கற்றுக்கிட்டது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்டார்க் ஸ்டீஃபன் 3Dங்கிற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான 3D மாடலிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஸ்டீஃபன்.